ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குட்டை நிறைய ஜிலேபி மீன் இருந்து. சரி வலை கட்டி அலசி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் அலசிட்டு இருந்தோம். நாங்கள் அலசிட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா வலையில் ஏதோ பெருசாக அடிச்சுது. சரி ஜிலேபி மீன் தான் ஏதோ பெருசாக மாட்டிக்கணும், கிட்ட போய் எடுத்து பார்த்தோம் பொறுமையாக. நாங்கள் கிட்ட போனோன்னே தான் தெரிஞ்சுது அது ஜிலேபி மீன் தான், விரால் மீன். நாங்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா வலையில் விரால் மீன் பிடிக்கிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்த அனுபவம் தான் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கரெக்டாக பிடிக்கலாம் போயிடுது, சும்மா பல்லில் தான் கிடச்சிருக்கா. என்ன போய் பையன் என்ன பிடிக்கல, நான் வீடியோ எடுக்கலாம் எடுத்துக்க. வீடியோ தான் ஷார்ட்ஸ் உள்ளது. அப்படியே தலையை கிழிச்சிடுறா.